Hi guys, welcome to DG Shilpa's channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா Oreo double stuff. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஓபன் பண்ணலாம். பாருங்க நம்ம நார்மல் ஓரியோ மாதிரி தான் இருக்கு. வாங்க நம்ம ஒரு பிஸ்கெட் எடுத்து அதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்க க்ரீம் பார்த்தீங்கன்னா நார்மல் பிஸ்கெட்டோட டபுள் கோட்டடாக இருக்குது பாருங்க க்ரீம். வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க அப்படியே எடுத்தோடனே அழகாக வருது, ஒட்டாமல் அழகாக வந்துச்சு. நல்லா பால் கலர் இருக்குது. டபுள் லேயராக இருக்குது, அதான் அவங்க டபுள் ஸ்டஃப்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்குங்க, நல்லா தான் இருக்குது. ஓகே, அந்த வெறும் பிஸ்கெட் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்லா இருக்கு பாருங்க, சாக்லேட்டியாக இருக்குது. மொத்தம் இந்த பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் பேக்கில் 7 பிஸ்கெட்ஸ் இருக்குது. இதோட ஒர்க் பார்த்தீங்கன்னா 20 rupees. 7 பிஸ்கெட்ஸ். நீங்களும் இந்த இது ட்ரை பண்ணி பாருங்க, ஓரியோ டபுள் ஸ்டஃப்பை. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் க்ரீம் சாப்பிட்டு பிஸ்கெட் சாப்பிட்டோம். இப்போ க்ரீமோடு சேர்த்து பிஸ்கெட் சாப்பிட்லாம். வாவ், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஓரியோ டபுள் ஸ்டஃப் பிஸ்கெட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.